தனிப்பதிவாக ஒரு காணொலியை அதை பார்க்கலாம். நாங்கள் இப்போது குழந்தைகள விளையாட்டுகளை பாருங்கள், கிராமிய புறத்து குழந்தைகளை பாருங்கள் எப்படி சுதந்திரமாக விளையாடுது. சில குழந்தைகளை பாருங்கள் எப்படி பல்லையெல்லாம் காட்டிக்கொண்டு போகுது, வித்தியாசமாக இப்படியெல்லாம் இருக்கும். இதுதான் கிராமிய சூழல், நம்மளால் பார்க்கக்கூடியதாக இருக்குது. பாருங்கள் மழலைகள் எப்படி இருக்கிறாங்க, எவ்வளோ சந்தோஷமாக விளையாடுறாங்க பார்த்திங்களா. இந்த வயதுகளை நம்ம கடந்து வந்திருப்போம். இந்த பருவத்துக்கு நமக்கு போக முடியாது, ஆனால் இந்த பருவத்தில் இருக்கிறத ரசிக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கிளி வந்திருக்குது. அப்போ நாங்கள் அந்த கிளியை பாருங்க உச்சி கிளையிலே ஒரு மைனா இருந்த காலம் போய் உச்சி கிளையிலே இப்போ கிளி இருக்குது. உட்காந்து வயசு தான் இல்லை, இது உட்காந்து பார்க்குது. பார்த்தீங்களா, அந்த கிளி பறந்துடுச்சு, என்னை கண்டதும் பறந்துடுச்சு. வீடியோ பிடிக்காது போல. மஞ்சள் குருவி, இந்த குருவி வந்து மஞ்சள் குருவி பார்த்தீங்களா, இது அதிகமாக இந்த கோடை காலத்தில் காணக்கூடியதாக இருக்கும். இந்த குருவி மஞ்சள் குருவின்னு சொல்லுவோம். பார்த்தீங்களா, பழங்களை தேடி திரியுது மரங்களில் மஞ்சள் குருவி. இந்த மஞ்சள் குருவி ரொம்ப வடிவாக இருக்கும். கிளைகளில் தாவி கொண்டிருக்குது பழங்களை சாப்பிட்றதுக்காக. இந்த மாதிரி நேரத்தில் பாருங்க எவ்வளோ வடிவாக இருக்குது மஞ்சள் குருவி. எவ்வளோ வடிவாக பறக்குது பார்த்தீங்களா, பறந்து அடுத்த கிளையை தாவி இருக்குது. பாவம். ஒரு பழத்தை பிடிச்சி சாப்பிடுது பார்த்தீங்கன்னா, சுற்றி சாப்பிடுது. இந்த மரத்தில் இருந்து ஒரு பழத்தை பிடிச்சி சாப்பிடுது இந்த மஞ்சள் குருவி. அப்படியே நாங்கள் இப்போ சிறுவர்கள் பக்கம் கொஞ்சம் போகலாம். உங்களோட பேர் என்ன? என்ன பேர் மகள்? ஷதாவா? ஷதா. உங்களோட பேர் என்ன? இல்லை, அவர்கிட்ட தான் நான் கேட்குறேன். உங்களோட பேர் என்ன? விலங்குல இசாம். உங்களோட பேர்? ஷதா. நீங்கள் நேசரி போகிறதா? எவ்வளோ நாள் போகிறீங்க? உங்களோட வாப்பட பேர் என்ன? இர்ஷாத். உங்களோட உம்மாட பேர் என்ன? சாஃப்னா. உங்கள்கிட்ட நானாட பேர் என்ன? இச்சாவா? அவருக்கு உண்மையான பேர் என்ன தெரியலையா? இச்சாண்டா கூப்பிடுவீங்க நீங்கள் நானாவை, அப்போ காக்காண்டு கூப்பிடுவீங்க. அது சரி. நீங்கள் இப்போ எத்தனை பேர் எல்லாம் வீட்டில்? எல்லாருமா சேர்ந்துருக்கிறீங்க? சரி, கொஞ்சம் இருங்க வாரேன். எடுப்போம்ரா வீடியோ போடுங்க. பார்த்தீங்களா வருது, நில்லுங்க வாரேன் கொஞ்சம் பாருங்க. இப்போ வாரேன் பார்த்தீங்களா? யாருமா இங்கே பாருங்க, இந்த நாய்க்குட்டியை என்னமோ சாப்பாடு தேடுது. உங்களோட பேர் என்ன? இஃபா. உங்களுக்கு எத்தனை வயசு? 6 வயசா? சடா. நேசரிக்கு போறீங்களா? எங்க ஸ்கூலுக்கு போறீங்களா? பெரிய ஸ்கூல் போறீங்களா? நேசரியா? நீங்க பெரிய ஸ்கூல் போறதா? உங்களுக்கு எத்தனை வயசு? அப்ப எத்தனை வயசு? உங்களுக்கு எத்தனை வயசு? அப்ப 40? என்ன சொல்றீங்க? 40? உங்களுக்கு எத்தனை வயசுன்னு கேட்டேனா? இல்லை, உங்களுக்கு எத்தனை வயசு? 3 வயசா? அப்போ எப்படி பெரிய ஸ்கூலுக்கு போகிற? 3 வயசுண்டா? பெரிய ஸ்கூலுக்கு போகிறீங்களா? பெரிய ஸ்கூலுக்கு போகிறேன்னா 3 வயசில் போகலாது. பெரிய ஸ்கூலுக்கு 3 வயசில் போவீங்களா பெரிய ஸ்கூலுக்கு? இல்லை, உங்களுக்கு வயசு கூட. எத்தனையாவது படிக்கிறீங்க ஸ்கூலில்? 2ஆவது படிக்கிறீங்களா? அப்போ 2ஆவது படித்தா உங்களுக்கு வந்து வயசு வந்து 7. எத்தனை வயசு? 7 வயசு. 40 இல்லை, சரியா? 40ன்னு சொல்லக்கூடாது, 7 வயசு.
அது முதல்ல ம் வாங்க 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 ம் இல்ல இஃபா விழுந்துட்டாப்பா. சரி சரி எழும்பிட்டா வந்துட்டா. இஃபா எத்தனை வயசு இஃபாக்கு? 2 வயசா? இது பெரிய பொய்யா இல்ல கிடக்கு. உங்களுக்கு என்ன 2 வயசு? நேசரி போகிறா? நேசரி போகிறீங்களா? உங்களோட வயசு தெரியாத எத்தனை? உங்களுக்கு நான் நினைக்கிறேன் ஒரு 5 வயசு இருக்கும். 5 வயசு பார்த்தீங்களா? நீங்கள் மொண்டசூரி போகிறதா? நீ போகிறதா மொண்டசூரி? போகிறதா? மொண்டசூரிக்கு போகிறதா? பிள்ளை 2 வயசா உங்களுக்கு? ஸ்கூல் போகிறதா 2 வயசு? என்ன புதுசாக கிடக்கு புது நம்ம அவளுக்கு எத்தனை வயசு? 40 அவளுக்கு. இந்த அவளுக்கு 2ஆவது படிக்கிறாங்க. 40 வயசா பெரிய ஸ்கூலுக்கு போகிறாங்க. கோழியில் இன்னொரு குஞ்சு கோழிக்கிட்ட தான் இருக்கும் பிள்ளை. கோழிக்கிட்ட இல்லையா பிள்ளை? என்ன சொல்கிறீங்க? இப்போ இந்த வீடியோ உங்களோட பாப்பா பார்ப்பாரு. உங்கள் பாப்பா எங்கே இருக்கிறாங்க? கட்டார்லையா? கட்டாரில் இருந்து இப்போ உங்களோட பாப்பா இந்த வீடியோ பார்ப்பாங்க. வயலுக்கு போயிட்டா பாப்பா வயலுக்கு போகல கட்டாரில் இருக்காரு. இந்த வீடியோ பார்ப்பாரு இப்போ பாப்பா கட்டாரில் இருக்கு. வயலா? பாப்பா வயலுக்கு போகலம்மா வெளிநாட்டுக்கு போகுது. அல்லா அல்லா ஓ மை காட் ஓ மை காட் விழுந்தது வீடியோவில் ரெக்கார்ட் ஆகிட்டு. ஓ மை காட் இப்போ விழுந்துட்டு. இப்போ பாத்தியா பகடிய பாத்தியா? என்ன பேரு உங்களோட? எங்கம்மா? ராத்தா தோட்டத்தில் எவ்வளோ கீரை ஒரு கட்டு? கீரைக்காரம்மா அங்கே வாங்க. கீரைக்காரம்மா அங்கே வாங்க. ஒரு கட்டு எவ்வளோ கீரை? 200 ரூபாயா? அப்போ இந்தாங்க நான் 500 ரூபா தாரம் தாங்க கீரை கட்டலாம். காணாதா? இது என்ன புதுசாக கிடக்கு கதை உங்களுக்கு? 500 ரூபா தாரம் தாங்கள இந்த கீரை கட்டை தருவீங்களா அப்பாவுக்கு? ஒரு கட்டு கீரை. என்ன கீரை இது? பார்ப்போம், கிட்ட கொண்டு வாங்க கீரை. என்ன கீரை இது? கச்சானுக்குள்ளே வர கீரை. இதுக்கு பேர் என்னன்னு தெரியுமா? மூக்குத்தி கீரை. என்ன கீரை? மூக்குச்சி கீரை. மூக்குச்சி கீரை வச்சுக்கிறீங்க, மூக்குரஞ்சி கீரைன்னு சொல்கிறேன். நல்ல ருசியாக இருக்குமே இந்த கீரை. அப்போ 1 கிலோ எவ்வளோ இந்த கீரை? கீரை 1 கிலோவாக கொடுப்பீங்களா கட்டா கொடுப்பீங்களா? கட்டா. அப்போ 1 கிலோ. என்ன இந்த புள்ள கீரையை நெருத்து தான் கொடுப்பேன்னு சொல்லுது, கட்டா தர மாட்டிங்களா? அப்போ 200 ரூபாயா 1 கிலோ? சூப்பர் சூப்பர்.